Hare Krishna, Elokum Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjana Shalakya Sakshururmilitamena Tasmai Shri Gurave Namaha. He Krishna Karuna Sindho Deenabandho Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute Tapta Kanchana Gaurangi Radha Vrinda Vaneshwari Rishabhana Sute Devi Pranamami Haripriye. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्णा எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து மகாராணியோட டீச்சிங்ஸ், அதாவது உபதேசங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். போதனைகள் அப்படின்ற வரிசையில இது வந்து 4வது அத்தியாயம். அதாவது எங்கேயும் வியாபித்திருக்கும் மெய்ப்பொருளை கிருஷ்ணரை அடைதல், மெய்ப்பொருளான கிருஷ்ணரை அடைதல். அதை பத்தி வந்து குந்தி வந்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு. லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து எப்படி வந்து பிரபுபாதர் வந்து சொல்லியிருந்தாரு, மாதிரி எல்லாரும் வந்து பிரெட், அதாவது சாப்பாட்டுக்காக தான் உழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. எல்லாம் அது வந்து அல்டிமேட்டா அதுதான். ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாட்டுக்காக உழைக்கிறோம், அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய சொத்துக்களை சேர்த்து வைக்கிறதுக்காக நம்ம உழைக்கின்றோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அதுதான் இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கோம். எதுக்கு அப்படின்னா, சும்மா சாப்பிடுறதுக்காக நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் பொருள் எல்லாம் வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்மளுக்கு அந்த அறியாமை வந்து நம்ம கிட்ட இருக்கு. என்ன அறியாமை அப்படின்னா, ஆல்ரெடி பகவான் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டாரு. அந்த இது கூட நாலேஜ் கூட இல்லாத மக்கள்லாம் இப்படி இருக்காங்களே இந்த ஜட அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த ஜடமொழி முழுக்க வந்து எப்பவுமே வந்து அறியாமைதான் ஜாஸ்தி இருக்கு. அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அது சொன்னா உடனே நம்மளுக்கு வந்து சொல்லுவோம், இப்ப எல்லாம் மறுநாள் காலையில நம்ம எப்படி சாப்பிடுறது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வரும். நம்ம போய் உழைச்சா தானே அப்படின்னு. சோ அப்பதான் வந்து அவர் ஒரு கதை வந்து கேட்டார். ஒரு எறும்புக்கு கூட பகவான் வந்து அவர் வந்து சாப்பாடு கொடுக்குறாரு. ஒரு சின்ன எறும்பு, அதுக்கு கூட வந்து சாப்பாடு கண்டிப்பா வந்து கொடுக்குறாரு. இந்த எறும்பு வளர்றது, வளர்ந்த உடனே அந்த எங்க இருக்கு சக்கரை டப்பா அப்படின்றது பகவான் தான் காமிக்கிறாரு. இங்க இருக்கு சக்கரை டப்பா, நீ போ அப்படின்ட்டு காமிக்கிறாரு. இங்க உனக்கு தின்பண்டம் இருக்கு, அதுக்கு நீ போ அப்படின்னு காமிக்கிறாரு. அந்த ஒரு எறும்புக்கே அவர் வந்து அவ்வளவு தூரம் வந்து சாப்பாடு ப்ரொவைட் பண்ணும்போது மக்களாகி நம்மளுக்கு வந்து அது கொடுக்க மாட்டாரா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால்தான் இந்த ஜட பூமியில முழுக்க யார் இருக்காங்க அப்படின்னா, அறியாமையே இருக்கக்கூடிய மக்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே அப்படித்தான். நம்ம வந்து இது அப்படின்றது கிடையாது. என்ன சொல்றது, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வந்து இவ்வளவு இருக்கு, அப்படி இருந்தாலும் சொத்து இருக்கு, அப்படி இருந்தாலும் அவங்க ஏன் அடிக்கடி போறாங்க அப்படின்ட்டு வந்து கேட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம எத்தனை வருஷம் உயிரோட இருப்போன்றது தெரியாது. சப்போஸ் நம்மளுக்கு ஏதாவது பணம் தீர்ந்து போயிடுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு பயம்னால்தான் சேர்த்து வச்சுக்கோ. அதனால்தான் இந்த செலவு பண்றதுக்கு கூட சில பேருக்கு வந்து மனசு வராது. நம்ம எத்தனை நாள் உயிரோடு இருப்போம் தெரியாது. நம்ம வந்து திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது செலவு வந்துருக்கு அப்படின்னா நம்மளுக்கு யார் கொடுப்பாங்க. அதனால நான் வந்து செலவழிக்க மாட்டேன், பார்த்துதான் வந்து செலவழிப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த விதுரர் நீதியில அதுதான் வந்து சொல்றாங்க. விதுரர் நீதியில என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு நான் படிச்சுட்டு இருக்கும் போது அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. விதுரர் நீதியில அவங்க வந்து இந்த இதெல்லாம் வந்து கருமித்தனம், அப்புறம் வேற இதெல்லாம் கூட கொடுத்திருந்தாங்க. ஒரு 6 வகையான இது வந்து கண்டிப்பா வந்து அதெல்லாம் மக்கள் வந்து இத எல்லாமே அவங்க கிட்ட இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரே நிமிஷம் நான் படிச்சு காமிக்கிறேன் நினைக்கிறேன். விதுரர் நீதி. விதுரர் நீதியில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, 6 குற்றங்களை மனிதன் அகற்ற வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, அதிக தூக்கம், சோம்பல், அச்சம், மற்றவர்கள் மீது கோபம், முயற்சியின்மை, விரைந்து செயல்படாமை ஆகிய இந்த 6 குற்றங்கள் வந்து செல்வத்தை தடுக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு.
நம்ம அடுத்தது வந்து 6 குணங்கள் வந்து மனிதன் எப்பாடுபட்டும் தன்னிடத்தில் இருத்தி கொள்ள வேண்டும். அவை உண்மையே பேசுவது, மற்றவர்களுக்கு உதவுவது, சோம்பல் இல்லாமல் இருப்பது, பொறாமை இல்லாமல் வாழ்வது, துணிவு, பொறுமை என்ற 6 ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து செல்வத்தின் வரவு, நோயில்லாத வாழ்க்கை, அன்புள்ள மனைவி, அமைதி நிரம்பிய இல்லம், தன் சொல் கேட்கும் மகன், பொருளை ஈட்டக்கூடிய கல்வி ஆகிய 6 மனிதனுக்கு எப்பொழுதும் இன்பத்தை கொடுக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது வந்து ஆசை, கோபம், கஞ்சத்தனம், மதிமயக்கம், மனவெறி, பொறாமை ஆகிய 6 கெட்ட குணங்களை ஒதுக்கியவன் இந்திரியங்களை வென்றவனாவான் அப்படின்றாங்க. அவனுக்கு வந்து பாவத்துடன் தொடர்பு ஏற்படுவதே கிடையாது. அதுதான் இங்கேயும் வந்து பகவான் இவர் வந்து பிரபுபாதர் பர்பட்ல வந்து சொல்றதே அதுதான் வந்து சொல்றாரு. நம்மளுடைய அறியாமை வந்து நிறைய இருக்கு. நம்ம கிட்ட அந்த கஞ்சத்தனம் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து டக்குன்னு வந்து நம்ம மத்தவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து யோசிக்கிறோம். நிறைய நான் வந்து கண்கூடவே நிறைய வந்து பார்த்திருக்கேன். யார் வந்து அதிகமா வந்து மக்களுக்கு வந்து தனக்கு அப்படின்னு வச்சுக்காம நிறைய பேருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து மேல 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 மருதை நான் பார்த்திருக்கேன். நான் யார் வந்து கஞ்சத்தனமா வச்சுட்டு இருக்காங்களோ அவங்க நான் இல்ல பார்த்து செலவழிக்கணும் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றவங்க கிட்ட வந்து அவ்வளவுதான். ஏன் அப்படின்னா பகவானுக்கு வந்து தெரியும் உனக்கு இவ்வளவுதான் கெப்பாசிட்டி, உன்னால இவ்வளவு செல்வம் தான் உன்னால வச்சுக்க முடியும், அதுக்கு மேல வச்சுன்னா உன்னால சமாளிக்க முடியாது அப்படின்றது நம்மளுக்கு நாமளே ஒரு வரையறை கொடுத்ததுனால பகவான் இது போரும் உனக்கு அப்படின்ட்டு வச்சிடறாரு. சில பேருக்கு வந்து எவ்வளவு கொடுத்தாலும் அவங்க வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து மேல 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 வருது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அதனால therefore our endeavor should become free. அந்த அறியாமை என்ன அறியாமை அப்படின்னா நம்மளுக்கு பகவான் கொடுப்பாரா சாப்பாடு, இல்ல நம்ம காலையில போய் உழைச்சாதான் உண்டு அப்படின்ற அந்த அறியாமை அதை போக்கினா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம எதுக்கு ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா அந்த அறியாமை எப்படி போக்கணும் அதுக்குதான் வந்து நம்ம we have to start thinking. அதாவது நம்ம நிறைய வந்து சிந்திக்க வேண்டியது என்ன சிந்திக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த உடம்பு நம்ம வந்து இந்த ஜட உடம்பு அப்படின்றது நம்ம வந்து சிந்திக்கிறோம். அடுத்தது வந்து நான் வந்து காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கணும். அடுத்தது வந்து எதுக்காக நான் உழைக்கிறேன் அப்படின்னா சாப்பாட்டுக்கு உழைக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம வாழணும் அப்படின்றதுக்காக. சில பேர் வந்து வாழறதுக்காக சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து சாப்பிடறதுக்காகவே வாழ்வாங்க அப்படின்றது 2 விதமா வந்து இருக்கு. சோ இந்த திங்கிங் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறியாமை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் வந்து ஜட உடம்பு, எனக்கு வந்து நான் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கணும், எனக்கு வந்து சாப்பாடு வேணும், நான் வாழணும் அப்படின்றதெல்லாம் வந்து அறியாமை. We have lived this life of ignorance in forms other than that of a human being. We lived நம்மளுக்கு வந்து அதுதான் வந்து சொல்லுவாங்க. இந்த இதுல வந்து ஒரு இஸ்கான்ல ஒரு பிரபுஜி வந்து லெக்சர் கொடுத்தாரு. அந்த லெக்சர் கேட்கும்போது அதான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம் இந்த மனித பிரிவு தான் கடைசி பிரிவு அப்படின்றது வந்து கிடையாது. நம்ம வந்து 84 லட்சம் உயிர் வாழிகளா ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிருஷ்ணரையே வந்து அடைய முடியும் அப்படின்றாங்க. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து அறியாமை. என்னது நான் சாப்பாட்டுக்காக உழைக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம பல பிறவிகள்ல வந்து எடுத்திருக்கோம். ஒரு பறவையா இருந்திருக்கலாம், ஒரு மிருகமா இருந்திருக்கலாம், ஒரு செடியா இருந்திருக்கலாம், மரமாக இருந்திருக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து இருந்திருக்கோம். அப்ப வந்து எப்படி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட லைஃப் எப்படி இருந்தது, ரொம்ப அமைதியாகவும் இருந்தது, காமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து குவைட்டாவும் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம வந்து எப்பவுமே வந்து சாப்பாட்டுக்காக வருந்தினது கிடையாது. பறவை வந்து சேர்த்து வச்சுக்கிறதுக்கு முடியாததுனால போய் சேர்த்து வச்சுக்கணும், மக்கள் மாதிரி அதுவும் போய் சேர்த்து வச்சுக்கணும், நான் வீடு கட்டணும், அதனால இதெல்லாம் போய் சேர்த்து வச்சுக்காது. சோ எது கிடைக்கிறத அதை சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு வாழ்ந்துன்றது. மறுநாளை காலையில போகும். அது எதுக்காக போறது அப்படின்னா வேட்டையாடுறதுக்காக தான், அந்த சாப்பாடு கிடைக்கிறதுக்காக தான் போறது. சாப்பிட்ட உடனே திரும்பி வந்துடுறது. சேர்த்து வச்சுக்கிறதுன்றது இல்ல எப்படி இருக்கு. ஆனா நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா இந்த லைஃப்ல எப்படி இருக்கும்னா எப்படி இருக்கணும் நம்ம அப்படின்னா பீஸ்ஃபுல்லா இருக்கணும், காமா இருக்கணும், குவைட்டா இருக்கணும். எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மனிதனாக அதனால்தான் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்ட்டு வந்து சொன்னோம். மானிடராய் பிறந்தனால்தான் நம்ம வந்து உண்மையை வந்து தெரிஞ்சுக்கணும். யாரு அப்படின்னா யார் வந்து முழுமுதற் கடவுள், அந்த இன்குவயரி வந்து நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கும். அதுதான் வந்து இங்க வந்து ஜீவத்ய தத்துவ ஜிக்னாசா அதத்தோ பிரம்ம ஜிக்னாசா. ஜிக்னாசனா கொஸ்டின்ஸ் நம்ம நிறைய கேட்கிறோம். அதுதான் நம்மளுடைய வேலையாக இருக்கணும் அப்படின்ட்டு பிரபுபாதர் இங்க வந்து எதிர்க்காரு. பிரபுபாதர் எப்போ அவரோட லெக்சர்லயே அப்படிதான் சொல்றாரு, நீ இதுக்காக இப்போ உழைக்கிறேன், எதுக்காக உழைக்கிறேன், சாப்பாட்டுக்காக உழைக்கிறேன் அப்படின்றது அவர் ஒத்துக்க மாட்டாரு. எப்பவுமே அதுதான் வந்து இங்கேயே அதுதான் இன்சிஸ்ட் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இதுல இருந்தா நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கணும் இல்லையா மத்தாஜி?
We are simply sitting down and inquiring about Krishna, and this is what one should do. This is life அப்படின்றாரு. So why should one work day and night like an ass? What kind of life is this? No, this is not life அப்படின்றார் பகவான். இது நம்ம படிச்சிட்டோம். சாரி அம்மா கோவிதா அப்படின்ட்டு வந்து சொல்ல இன்டெலிஜென்ஸ். So your life should be engaged for this purpose, for understanding. நம்மளோட இந்த லைஃப் எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னா பகவான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். அப்ப புரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கும் போது நம்ம எப்படி நம்மளுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுக்கு வந்து ஆசைகள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால the answer is that happiness one desires from economic development will come automatically in due course of mind. அது வந்து எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு துக்கமோ இல்ல மகிழ்ச்சியோ சொல்லாம வருதோ, இன்விடேஷனே கொடுக்க வேண்டாம். துக்கத்துக்கும் இன்விடேஷன் கொடுக்க வேண்டாம், மகிழ்ச்சிக்கும் வந்து இன்விடேஷன் கொடுக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்குல்ல, அதுதான் வந்து சொல்றாங்க. நம்ம ஏன் வந்து அந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து கேக்குறேன். Distress comes without invitation. Happiness also will come without invitation அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. We are already destined to have a certain amount of happiness and certain amount of distress, and we cannot change that. Mataji படிக்கிறீங்களா நீங்க? யார் படிக்கிறீங்க? We are already destined destined to have a certain amount of happiness and a certain amount of distress, and we cannot change that. The change we should make, therefore, is to get free from this material condition of life. That should be our only business. According to our karma, we are sometimes taking birth in higher planetary system or the demigods, and sometimes taking birth as cats and dogs or germs and stool. Therefore, Chaitanya Mahaprabhu said, "Ye rupe Brahmanda Brahmananda Brahmita Kona Bhagyavan Jiva Guru Krishna Prasade Paya Bhakti Lata Bija அப்படின்றது." According to their karma, all living entities are wandering throughout the entire universe. Some of them are being elevated to the upper planetary system, and some are going down into the lower planetary system. Out of many millions of wandering living entities, one who is very fortunate gets an opportunity to associate with a bona fide spiritual master by the grace of Krishna. By the mercy of both Krishna and spiritual master, such person received the seed of the creeper of devotion service. Chaitanya Saritama Madhya Leela 19.151. Only fortunate living entity gets opportunity to associate with Krishna and Krishna's devotees, and this way he gets the seed of devotional service. The chanting of the here Hare Krishna, Hare Krishna, and then his life becomes sublime. So Hare Krishna. So இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து இன்பம் துன்பம்ன்றது வாழ்க்கையில இருந்துன்னு இருக்கு. ரெண்டுமே வந்து அனுபவிச்சுன்னு தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதை வந்து நம்மளால மாத்தவே முடியாது. நாம என்ன எப்படி மாத்தணும் அப்படின்னா, இந்த பௌதீக வாழ்க்கையில அந்த நிலையான நிலையிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா, நம்மளுடைய ஒரே செயலாக என்ன இருக்க வேண்டும் அப்படின்னா, நமது கர்மங்களை நாம் சில சமயம் வான மண்டலத்தில் தேவர்களாக பிறக்கின்றோம்.
இதான் வந்து சொல்றாங்க. சில சமயம் வந்து நம்மளுடைய சாத்விக குணமா இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அப்பர் பிளானட்டரி சிஸ்டம், அதாவது எந்த லோகம், என்ன ஸ்வர்க லோகமா, ஜன லோகம், தப்ப லோகம், சத்திய லோகம், இந்த மாதிரி இந்த இதுல வந்து நம்ம போய் பிறப்பெடுக்கலாம். சப்போஸ் நம்மளோட செயல்கள் வந்து ரொம்ப கீழ்த்தரமா இருந்தது அப்படின்னா நம்ம கீழ் உலகத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம். சில சமயம் நம்ம என்னவா பிறக்கிறோம், பூனைகளாக பிறக்கிறோம், நாய்களா பிறக்கிறோம். அப்புறம் வந்து சில சமயம் மலப்புழுக்கள், மலத்துல இருக்கக்கூடிய புழுக்களாக கூட நம்ம வந்து பிறக்கின்றோம். அதனால் நான் சைத்தன்ய மகாபிரபு வந்து கூறுகின்றார், ஏ ரூபே பிரம்மாண்ட பிரமித கோன பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பய பாக்தி லதா பீஜ பீஜ அப்படின்னால சீன். அதுதான் வந்து சொல்றாங்க. சோ அந்த கர்மங்கிறது பிரபஞ்சம் முழுக்க நம்ம வந்து இருந்துட்டு இருக்கோம். ஏன் பிரபஞ்சம் முழுக்க இந்த உயிர் வாழிகள் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த கரெக்டா அந்த இது வரும், அந்த டைம் வரும். அந்த டைமுக்கு வந்துட்ட அப்புறம் பகவான் வந்து அந்த உருவத்துக்கு எடுக்கிற மாதிரி வந்து நம்மள வந்து அனுப்புவாரு. சோ அப்படி இல்லைன்னா எல்லா ஆத்மாக்களும் வந்து இங்க வந்து என்டையர் யூனிவர்ஸ் வந்து இருக்குன்னு இருக்கும். அது தவிர வந்து யாரெல்லாம் வந்து தேவலோகத்துல பிறக்கணுமோ அவங்களுக்கு எல்லாம் வந்து தேவலோகத்தை பிறப்பெடுப்பார்கள், யாரெல்லாம் கீழ் லோகத்துக்கு போனோமோ அவங்கயே வந்து பிறப்பெடுப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதுதான் பகவான் வந்து பிரபுபாதர் வந்து இங்க வந்து அழகா வந்து கொடுத்திருக்காரு. ஒன்லி ஃபார்ச்சுனேட் லிவிங், யாரெல்லாம் வந்து ரொம்ப பாக்கியசாலிகள் அப்படின்னா யார் வந்து பகவானே வந்து எப்பவுமே வந்து தொழுகின்றார்களோ, அவரையே நினைச்சிட்டு அவரையே தொழுகின்றார்களோ, அப்பேற்பட்ட கிருஷ்ணாவோட டிவோட்டிஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். என்ன அப்படின்னா இந்த டிவோஷனல் சர்வீஸ், பக்தி சேவையில ஈடுபடுறதுக்காக. எப்படி கிடைக்கும் அப்படின்னா இந்த சாண்டிங் ஆஃப் நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து உன்னத்துக்கெல்லாம் நம்ம வந்து உங்களோட லைஃப்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா? நம்ம வந்து இந்த ஹரே கிருஷ்ணா நம்ம ஆல்ரெடி வந்து இந்த இதான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஒருத்தர். இன்னைக்கு காலையில கூட லெக்சர் வந்து பகவத் லெக்சர் கேட்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமா, எல்லாருமே இந்தியால பிறக்கக்கூடியவர்கள் அத்தனையுமே வந்து ஸ்பிரிச்சுவல் இதுல லைஃப்ல இருப்பாங்க. ஏன்னா இது வந்து கர்ம பூமி. இந்தியால பிறக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே வந்து ஒரு விதமான பக்தி அவங்க கிட்ட வந்து இருக்கு. ஆன்மீகம் வந்து அவங்களுக்குள்ள வந்து விதை ஆயிருக்கும். அப்போ அந்த விதையை வந்து நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி அசோசியேஷன், நல்ல அசோசியேஷன் நம்மளுக்கு வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. நம்ம நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுல வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி தெரியும், இந்த ஆன்மீகம் பத்தி நம்மளுக்கு வந்து தெரியும். சோ நம்மளுக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து ஒரு ஸ்டெப் தான் வி ஆர் அவே ஃப்ரம் கிருஷ்ணா அப்படின்றாங்க. ஒரு ஸ்டெப் தான். நம்மளோட இந்தியாவுக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து கிருஷ்ணர் பத்தி நல்லா தெரியும், கிருஷ்ணர்லாம் எப்படின்றதெல்லாம் வந்து தெரியும். ஒண்ணு என்ன அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து கிருஷ்ணா அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்குள்ள ஒருத்தரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். அதுதான் டிஃபரன்ஸ். ஆனா வெளிநாட்டுக்காரங்கள் வந்து 10 ஸ்டெப் வந்து கீழே இருக்காங்க. கிருஷ்ணர் மேல இருக்காரு, 10 ஸ்டெப் கீழே வந்து வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்க. அவங்க என்ன அப்படின்னா நம்ம என்ன சொல்றோமோ அவங்க வந்து அதை பிலீவ் பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்றதுனால அவங்க வந்து ஸ்டெப் 10ல இருந்து ஸ்டெப் 2க்கு உள்ள 1க்கு வந்துடுறாங்க. அப்போ இட் இஸ் ஈஸி ஃபார் தெம் டு ரீச் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து இந்த 1வது ஸ்டெப்ல இருந்துட்டு நம்ம வந்து அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து என்னோட ஃப்ரெண்டு, அவருக்கும் எனக்கு நானும் கிருஷ்ணர் மாதிரிதான் அப்படின்ட்டு சொல்லி தெரியவங்க எல்லாம் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அதனாலதான் நம்மளுக்கு வந்து டிலே ஆகுது. நம்ம எல்லாருமே இல்லைன்னா இந்தியால பிறக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே வந்து பகவான் கிட்ட இருந்து போகலாம். நம்ம கிட்ட வந்து அறியாமை வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால நம்ம வந்து அதை வந்து எப்படி போக்கணும் அப்படின்னா இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து எப்பவுமே வந்து ஜபிக்கணும். ஜபிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு லைட்டா ஆற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ லைட்டா ஆகுது அப்படின்னும் போது என்ன அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து மேன்மையாகவும் அடைகின்றது. நம்மளுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வந்து ஒரு விதமா நம்ம வந்து ஃபீல் பண்ணோம். என்ன அப்படின்னா எது பண்ணாலும் எனக்கு ஒரு மென்டல் சாட்டிஸ்பாக்சனே இருக்க மாட்டேன்றது, காரியமே அவ்வளவு சீக்கிரமே முடிய மாட்டேங்குது, இழுபறி மாதிரியே இருந்துட்டு இருக்கேன், எதுவுமே ஒரு நிறைவடைகிற மாதிரியே இல்லை அப்படின்றது நம்ம முன்னாடி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். எப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சாண்ட் பண்ண ஆரம்பிச்சோமோ அப்ப வந்து எல்லாமே வந்து சீக்கிரம் முடிகிற மாதிரி, நம்ம பண்ற மாதிரியே ஒண்ணுமே இருக்காது. எல்லாமே வந்து ஆனா ஆட்டோமேட்டிக்கா அது போயிட்டு இருக்கு. எப்படி அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, ஆஹா நம்ம வந்து 16 ரவுண்ட் பண்றதுக்கே பகவான் இவ்வளவு கருணை பொழியிறாரு. இன்னும் வந்து அனன்ய பக்தியில இருந்தோம், ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் கூட இருந்தாச்சு அப்படின்னா நம்ம ஈஸியா வந்து பகவானை வந்து சரண்டர் சென்று அடையலாம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. எல்லாருக்கும் உங்களோட லைஃப்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்கல்ல இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சாண்டிங்க்கு அப்புறம். நான் வந்து
Hare Krishna Mataji, Hare Krishna. சவுண்ட் வரல மாதாஜி. அதான் அந்த அதனால நான் அதை அப்படியே நிறுத்திட்டேன். நான் அப்படியே மெதுவா வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா நான் அப்படியே வந்து அது போறத வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நிறுத்திட்டேன். அவர்கிட்ட வந்து போக்கல, மருந்து வந்து வாங்கி சாப்பிடல. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, யாரோ வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பரவாயில்லையே, இப்ப உங்களுக்கு நல்லவே ஆயிடுதுங்களே எப்படி அப்படின்னா, அப்பதான் நான் நினைக்க தோண்டிட்டு, ஆஹா நம்ம வந்து இன்டென்ஸா நம்ம வந்து 16 ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால பகவானே பார்த்து வந்து உனக்கு நீ எங்கேயும் போறதுக்கு முடியாது, அதனால நானே உன்னோட குறைச்சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குறைச்சிட்டாரு. சோ முன்னாடி வந்து எனக்கு இந்த இதுல வந்து ஸ்கின்ல இது இருந்ததுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்கின் வந்து டார்க் ஆக ஆரம்பிச்சிருது. சோ அது வந்து ஒரு பெரிய இதுவா இருந்தது. பட் நான் ஐ டென்ட் மைண்ட், பிகாஸ் நான் என்ன நினைச்சிட்டேன் அப்படின்னா, நம்ம ஏதோ தப்பு பண்ணிருப்போம், முன் ஜென்மத்திலயும் இந்த ஜென்மத்திலயும் யாருக்கோ ஏதோ பண்ணிருப்போம், அதனால நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அது ரொம்ப நம்ம மனசை போட்டு குழப்பிட்டோம் அப்படின்னு இன்னும் ஜாஸ்தி ஆகும், மனக்குழப்பம் தான் இன்னும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. நம்மளுக்கு மக்கள் சுத்தி இருக்காங்களா, அவங்க எல்லாம் சும்மா ஓடுவாங்களே, நம்மள அதை பண்ணுங்களே இதை பண்ணுங்களே அப்படின்வாங்க. சோ அதனால இந்த இது எனக்கு அந்த டிஃபரன்ஸ் நல்லா வந்து தெரியாது. சாண்டிங் பண்ண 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 என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட இது வந்து இன்னர் பாடி வந்து பியூரிஃபை ஆகும்போது நம்மளுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, உடம்பு அப்படின்னு அந்த டச் வுட் சொல்றாரு, அந்த மாதிரி வந்து உடம்பு அப்படின்னா அவ்வளவு இது வியாதி அப்படின்றது பகவான் அருளால எந்த வியாதியும் இல்லை அப்படின்றத நம்ம வந்து தைரியமா வந்து சொல்லலாம். சோ இப்ப வந்து சாண்டிங் பண்றதுனால இன்னும் தைரியமா வந்து சொல்லலாம், பகவான் பார்த்துப்பாரு, ஏதாவது வந்தா கூட அவர் பார்த்துப்பாரு. இது வரைக்கும் வந்து சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கோல்டு கில்டு அப்படின்றாங்க, பட் அந்த இது வரைக்கும் அஃபெக்ட் ஆகல. சோ இது எல்லாமே எனக்கு நான் வந்து ஃபீல் பண்றது என்ன அப்படின்னா, அந்த சாண்டிங் மூலமா எனக்கு நடந்திருக்கு அப்படின்றது நான் வந்து ஃபீல் பண்ணேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது நடக்கும் இல்லையா? யாராவது இருந்தாலும் ஒருத்தர் 2 பேர் ஷேர் பண்ணலாம் நீங்க. கட்டாயம் மாதாஜி. ஆஃப்டர் சாண்டிங் ஹரே கிருஷ்ண மந்திரா வந்து so many improvement in physical, mental and spiritual எல்லா அட்வான்ஸ்மெண்ட் எல்லாமே தெரியுது மாதாஜி. ஃபெயில்மெண்ட் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறப்பல இருக்கு. அது வந்து ஃபெயில் பண்ண கூட பண்றது இல்லை. அந்த வலி, கால் வலி, அந்த எரிச்சல் எல்லாமே போயிடுச்சு மாதாஜி. மனசு லேசா இருக்கு மாதாஜி. மாதாஜி 16 ரவுண்டு மகாமந்திரம் சொல்றதால மாதாஜி இப்ப 1.5 வருஷமா எனக்கு 27 வருஷமா இருந்த வீசிங் இல்லாம போச்சு மாதாஜி. அவ்வளவு சந்தோஷம். வெரி குட், ஹரிபோல் ஹரிபோல். டெய்லி 16 ரவுண்டு காலையில பிரம்மமுத்திரம் சொல்லுவேன். இப்ப பனி காலத்துல சொல்ல முடியல, ஈவினிங் டைம் சொல்லி முடிச்சிருக்கேன். ஆனா டாக்டர் வந்து என்னவே என்ன பண்ணீங்க, இவ்வளவு சளி இருக்கு நெஞ்சில, வீசிங் இல்லாம போயிருக்குமா, என்ன பண்ணீங்க, இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணீங்கன்னு கேட்டாரு. நாங்க பிராணாயாமம், மந்திரமே பிராணாயாமம் மாதிரி சொல்றாங்க சார், அதனாலதான் எனக்கு இல்ல 1 hour பண்றேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா மாதாஜி உடம்பெல்லாம் பிப்பு கிளம்பிக்குச்சு, அதை நின்னதும் எனக்கு நிறைய பிப்பு கிளம்பிச்சு. ஆனா கிருஷ்ணா நீ எனக்குள்ள இருக்கப்ப, நீயே சரி பண்ணு, நான் டாக்டர்கிட்ட போறதில்ல அப்படின்னு பிடிவாதமா நான் டெய்லி 16 ரவுண்டு முடிஞ்சா 36 ரவுண்டு அதையே சொல்லிட்டு இருக்கிறதுனால மாதாஜி ரொம்ப ஆரோக்கியமா உடம்பு இருக்குது மாதாஜி. ரொம்ப முன்ன பேஷண்டா இருந்தேன், இப்ப எவ்வளவோ பகவான் கிருபையில நல்லா இருக்கிறேன் மாதாஜி. பேஷண்டா இருந்தீங்க, இப்ப பேஷன்ஸா இருக்கீங்கன்றீங்க. பேஷன்ஸ் ஜாஸ்தி, பொறுமை வந்துருது, ரொம்ப பொறுமை வந்துருது. வியாதி வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து உள்ளுக்கு நம்ம வந்து வெளியில வந்து காட்டிப்போம் நம்மளுக்கு ஒண்ணும் இல்லைன்னு, உள்ளுக்குள்ள நம்மளுக்கு வந்து எப்படி வந்து இந்த வாத்து வந்து தண்ணியில போகும்போது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அழகா நீந்தி போறதே அப்படின்னு நினைச்சுக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள அது படுற கஷ்டம் அதுக்கு தானே தெரியும். அந்த காலை அப்படி இப்படி அடிச்சாதான் அதெல்லாம் நீந்தி போக முடியும். சோ அது மாதிரி நம்மள உள்ளுக்குள்ள நம்ம வந்து நம்மளுக்கு வந்து இம்பேஷண்டா இருக்கும், வெளியில வந்து பேஷண்டா மாதிரி இருக்கும். நான் மகாமந்திரம் தான் மகா மருந்து மாதாஜி. அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியுது. ஆமா, நம்பிக்கையோட அனுபவிக்கணும், சரணாகதி அடைஞ்சு நம்பிக்கையோட இத பண்ற யார் ஒருவரா இருந்தாலும் கண்டிப்பா வியாதி அவங்களை விட்டு விலகிடும். ஆமா, என்கிட்ட யாரோ கேட்டாங்க, நான் வந்து சொன்னேன் நீங்க சாண்டிங் பண்ணுங்க 1 ரவுண்டு அப்படின்னு. நான் 1 ரவுண்டுன்னா அப்படின்னு நான் மாலை வாங்கி தரேன், நீங்க அதை பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தேன். நான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க தினம், லைட்டா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவங்க இல்ல மாலை இல்லை அப்படின்னா, வேலை மாலை கையில இல்லைன்னா நீங்க வந்து கையில கவுண்ட் பண்ணுங்க, கையில கவுண்ட் பண்ணி ஆனா ஸ்ரத்தையோட பண்ணுங்க, நம்பிக்கையோட பண்ணுங்க அப்படின்னு.
விகோட ஒரு பண்டிகை 4-5 பேருக்கு மாலை வாங்கி கொடுத்தேன் மாதாஜி, புக்கும் மாலை வாங்கி கொடுத்தேன். சோ பண்றாங்க, 1 ரவுண்டு 2 ரவுண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அத பண்ண அவங்களுக்கு அவங்க வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள் ஏதோ அதுல இருந்து நிவர்த்தி ஆகும் போல இருக்கு. அவங்க நம்பிக்கையாயிட்டு அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு போன் பண்ணாங்க எனக்கு. வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க மத்தாச்சி. நம்பிக்கையை ஊட்டி நம்பிக்கையோட பண்றாங்க. ஒரு ரவுண்டே பண்றாங்களாம் விவசாயக்காரரு. டைம் இருக்கிறது இல்லாம கோழி கூப்பிட்டா எழுந்து செய்யறேன் நானே. ஆனா செய்யறதுல இருந்து எங்க வீட்டுக்காரர் வேற விதமா இருந்தாரு, கொஞ்சம் மாறி இருக்கிறாரு. எனக்கு நம்பிக்கை வந்திருக்குதுமா. என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன், என் ஃப்ரெண்டுக்கும் நீங்க தெரிவிச்சு கொடுங்க அப்படின்னாங்க. தெரிவிச்சுக்கலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒசூர் இஸ்கான்ல மத்தாச்சி சாண்டிங் எல்லாம் ஒரு குரூப்பா சேர்ந்து காலையில 4:30க்கு ஆரம்பிக்கிறோம், 6:45 முடிக்கிறாங்க. அதுல கூட சேர்ந்து சாண்டிங் பண்றது மத்தாச்சி. விடியறதுக்குள்ள 16 ரவுண்ட் சொல்லி முடிக்கிற மாதிரி. அது இன்னும் பவர் அதிகம்னாங்க. ஆமா, மொத்தமா கூட்டு பிரார்த்தனைன்ற மாதிரி சேர்ந்து சொன்னாங்க. ஆமாங்க மத்தாஜி, அது பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப சிறப்புமா, ரொம்ப அழகா வந்து அதுதான் இங்க வந்து பகவான் வந்து இவர் பிரபுபாதர் வந்து சொல்றாரு, பக்தி தொண்டு அவன் அதன் மூலம் அவன் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுதல் என்னும் பக்தி தொண்டு விதையினை பெறுகின்றான், பின்னர் அவனது வாழ்க்கை வந்து மேன்மை அடைகின்றது அப்படின்னு. எனக்கு என்னைக்கு ஏகாதசி விரதம் ஆரம்பிச்சோன்னா 1 வருஷமா கேஸ்ட்ரிக் என்னென்ன வயிற்றுல பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் என்னை விட்டு விலகி இருக்கு மத்தாச்சி. ஏகாதசி விரதம் இருக்கேன், மாசத்துக்கு 2 டைம் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரலும் இருக்கிறேன். ஒவ்வொரு மாசம் ரொம்ப முடியாம போயிட்டா வேற மாதிரி ஏதாவது இந்த கிழங்கு அதெல்லாம் வேக வச்சு சாப்பிடுற மாதிரி ஏதாவது ஒரு உணவு எடுத்துக்கிறது. அந்த மாதிரி ஆல்டர்னேட் வந்து கொடுத்துடுறாங்க, ஆல்டர்னேட் இருக்கு, அத வந்து நீங்க வந்து பாத்துக்கலாம். சரி மத்தாச்சி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாமே இது கேட்கறதுனாலதான் மத்தாச்சி ஒரு நம்பிக்கை உணர்வு அதிகமா கிருஷ்ண உணர்வு வர்றதுக்கு அதிகரிக்கிறது காரணம் தரணீஸ்வரி மாதாஜி, நீங்க எல்லாரும், சங்கீதா மாதாஜி எல்லாரும் கிளாஸ் அட்டென்ட் பண்றதுனால ஒரு அந்த உணர்வு இன்னொருத்தர் கூட்டணும்னு ஒரு துணிவு வருது இல்லைங்களா? அவரு சொல்லணும், அவங்களுக்கும் அந்த பக்தி வரட்டுமே அப்படின்னு பக்தி உள்ளவங்களுக்கு சொல்றது, அத நிராகரிக்கிறவங்க சொல்றதே இல்ல. சோ அது பொருட்படுத்துறவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. நீங்க பகவத்கீதை படிங்க, ஒரு பேஜையா படிங்க, ஒரு நாளைக்கு உங்களால முடிஞ்ச வரலையும், புரியலன்னா கூட படிங்கன்னு சொல்லி படிக்க வைக்கிறார் 2-3 பேரவே. எங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுங்கிறாங்க. அது புரியும், நீ புரிய வையே, செல்லு வாங்கின பின்னாடி உனக்கு லிங்க் கொடுக்குறேன், அப்புறம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுவேன் அப்படின்னு புக்க படி நீ அப்படின்னு சொல்லி. வெரி குட் வெரி குட், எக்ஸலென்ட். ரொம்ப அழகா வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்தது வந்து குந்தி தேவி therefore is pointing our attention. அடுத்தது யார் படிக்கிறாரு? புஷ்ப மாதாஜி. படிங்க. Kunti Devi therefore is pointing our attention towards Krishna, the supreme person who is Alaksha, invisible to all. Who is that invisible person? Hare Krishna. Oh Krishna. One may say there are so many Krishna. Therefore, Kunti Devi says, I am offering my prayer to Vasudev, the son of Vasudev. There are many Vasudevs, no Nandagopa Kumaraya. I am praying to the foster, son of Maharaja Nanda. In this way, 3 times she points out Hare Krishna. Here is Krishna. Here is Krishna. இங்கதான் இருக்காரு கிருஷ்ணர், இங்கதான் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆமா, அதுதான் வந்து அந்த ஸ்லோகமே அதுதான். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமஹ அப்படின்றது. யார நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, நிறைய கிருஷ்ணர் இருக்காரு. நான் சொல்றது வந்து வாசுதேவ கிருஷ்ணன், வசுதேவருக்கு பிறந்த கிருஷ்ணர். சோ நந்தகோபா குமாராய, நந்த மகாராஜாவோட வளர்ப்பு மகனாக இருக்கக்கூடியவர். சோ இந்த மாதிரி 3 தரம் அவர் வந்து சொல்றாங்க. குந்தி தேவி சொன்னாங்க, ஐ ஆஃபர் மை பிரேயர்ஸ் டு வாசுதேவா. வாசுதேவன்றது கிருஷ்ணர். யாரு அப்படின்னா அவர் வந்து வசுதேவருடைய பையன். நிறைய வசுதேவர் இருக்காரு. there are many Vasudevas, no Nandakumaraaya. I am praying to the foster son of Nanda Maharaja. யாருக்கு அப்படின்னா நந்த மகாராஜாவோட வளர்ப்பு மகனுக்காக நான் வந்து ப்ரே பண்றேன்
அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் 3 தடவை வந்து சொல்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது officially takes place. மத்தஜி அந்த வாசுதேவாய் மாதாஜி, வாசுதேவாயே சொன்னீங்களே அதை சொல்லுங்க மாதாஜி, நான் கொஞ்சம் எழுதிக்கிறேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த இது ஸ்லோகமே அதானம்மா, இந்த சாப்டரோட ஸ்லோகமே அதுதான். கிருஷ்ணாய வாசுதேவ், கிருஷ்ணாய வாசுதேவாய, கிருஷ்ணாய வாசுதேவாய, தேவகி நந்தனாய ச, வாசுதேவாய தேவகி நந்தனாய ச, நந்தனாய ச, நந்தகோப குமாராய, நந்தகோப குமாராய, கோவிந்தாய நமோ நமக, கோவிந்தாய நமோ நமக, நமோ நமக. ஆமா, இதோட விளக்கம் வந்து சொல்றாங்க. இந்த விளக்கம் வந்து இதுதான் இது சொல்றேன் நான். அவர்தான் சொல்றேன், யார் வந்து கண்ணுக்கு புலப்படாத இருக்கின்றார்களோ, யாருக்கு புலப்படுவாங்க, யார் வந்து பக்தியில இருக்காங்களோ அவங்களுக்குதான் புலப்படக்கூடியவர் கிருஷ்ணர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. Here Krishna, oh Krishna, one may say there are many Krishnas, so many Krishnas அப்படின்வாங்க. அது எப்ப கிருஷ்ணர் எங்கேயும் இருப்பாரு, எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவர் தான். தண்ணியில சுவையாக இருக்கின்றார். அப்புறம் வந்து மலைகள்ல வந்து இருக்காரு, ஹிமாலயெல்லாம் இருக்காரு. இந்த மாதிரி நிறைய வந்து கிருஷ்ணரா இருந்துருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதான் இங்க வந்து லட்சியமாக இருப்பவருமான கிருஷ்ணரை நோக்கி நமது கவனம் திருப்ப வேண்டும் என்று குறிப்பிடுகின்றாள். யார் அந்த புலனாகாத புருஷர் என்றால் இங்கே அவர் கிருஷ்ணர் ஒருவர். ஓ கிருஷ்ணா, இங்கே பல கிருஷ்ணர்கள் இருக்கின்றன, என்ன கேட்கலாம் என்று கேட்கலாம். அதனால்தான் குந்தி தேவி கூறுகின்றால், நான் எனது வணக்கங்களை வசுதேவரின் மைந்தரான வாசுதேவருக்கு அர்ப்பணிக்கின்றேன் என்று. இங்கே பல வாசுதேவர்கள் இருக்கின்றன என்றும் அவள் கூறுகிறாள். இல்லை, நந்தகோப குமாராய, அதாவது நான் நந்த மகாராஜோட வளர்ப்பு மகனை பிரார்த்திக்கின்றேன் என்றும், இவ்வாறு அவள் 3 முறை இதோ கிருஷ்ணர் என்று சுட்டி காட்டுகின்றாள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது கிருஷ்ணா அபிஷியலி டெக்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து எங்க பிறக்கெடுக்கிறார் அப்படின்ட்டு சொல்றாங்க. Krishna officially birthed as the son of Devi and Vasudeva. But in his childhood, he enjoys the company of mother Yasoda and Nanda Maharaja. This is Krishna pastime. Ananda Leelamaya Vigrahaya. Krishna's pastimes are all jubilant. Ananda Maya Payasad. He is by nature full of bliss. We shall never find Krishna unhappy. Krishna is always happy, and whoever associate with him is also happy. Therefore, he is known as Govinda. The word go means senses. We are looking for sense gratification, and if we associate with Krishna, we shall enjoy our senses abundantly. Just like abundantly. Who are dancing thus, there is no necessity of sense gratification, but this sense gratification is association with Krishna is not gross sense gratification. Rather, it is the spiritual sense gratification enjoyed in the spiritual world. Ananda Singh Maya said, Ujjwala Vigrahasya. The Ananda or pleasure is not the third class Ananda we enjoy with our bodily senses. Such a bodily enjoyment is not Ananda but illusion. We are thinking, I am enjoying, but that Ananda is not factual.
because we cannot enjoy this material pleasure of the senses for long. Everyone has experienced, that is, the material pleasure comes to an end. Spiritual enjoyment, however, does not end. Rather, it increases. That is the difference. Ananda Sinmaya said Ujjwala Vigrahasaya Govindam Adi Purusam Dam Aham Vajami. Govindam Adiva Ananda Chinmaya Sadvujvala Vigrahasya Govindayam Adi Purusham Tamaham Bhajami. Therefore, we have to associate with Govinda. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இங்கதான் என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து உண்மையில் தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தார். ஆனால் அவர் தமது குழந்தை பருவத்தை வந்து யாரோட கழிச்சாரு அப்படின்னா அன்னை யசோதையோடும் நந்தகோப மகாராஜாவோடும் அவங்க வந்து அவர் வந்து கழித்தார். இது வந்து கிருஷ்ணருடைய அவர் லீலை தான். அவர் வந்து இன்னொரு வீட்டுல போய் ஏதான் வந்து சொல்றாங்க இல்லையா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிருவில் ஒருத்தி மகனாய் வளர்கிறாள் அப்படின்ட்டு. சோ அதுதான் இங்க வந்து கிருஷ்ணருடைய என்ன சொல்றது அப்படின்னா ஆனந்த லீலாமய விக்கிரகாய அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ கிருஷ்ணரின் லீலைகள் எல்லாமே வந்து ஆனந்தமயமாகும். ஆனந்தமயோ அதாவது அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. ஆனந்தமயம் அப்படின்னா பிளிஸ்ஃபுல், அதுதான் வந்து சொல்றாங்க. ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அவரை வந்து அவருடைய லீலைகள்லாம் வந்து கேட்கும் போது ரொம்ப ஆனந்தமா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவரோட லீலைகள் பாத்தீங்க அப்படின்னா நிறைய லீலைகள். கிருஷ்ணா புக் ரீடிங் எடுத்தீங்க அப்படின்னா 99 இது வந்து கொடுத்திருக்காங்க. சோ அவர் வந்து கிருஷ்ணரா வந்து எப்படி வந்து குழந்தை பருவத்துல வந்து அந்த ஆனந்தமா இருக்கிறது அதை சொல்றதா, அவர் எப்படி அந்த பூதனாவை வந்து இது பண்ணாரு அதை சொல்றதா, அப்புறம் வந்து இந்த குதிரையை வந்து அந்த கேசி என்ற அரக்கனை வந்து சொல்றதா, அது மாதிரி ஒவ்வொருத்தரா நிறைய வந்து அவர் வந்து லீலைகள் வந்து பண்ணியிருக்காரு. அது வந்து எல்லாமே வந்து ஆனந்தமயமாக இருக்கக்கூடியது. அவர் இயற்கையிலேயே வந்து ஆனந்தமயமானவர். அதனால்தான் வந்து நம்ம வந்து ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி நம்ம வந்து ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து பண்ணோம்னு வச்சுக்கோங்க. ராமருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிசிப்ளினிக் வே ஆஃப் இதுவா இருந்தது. அவர் வந்து எப்பவுமே வந்து டு த பாயிண்ட் அப்படிதான் வந்து பேசிட்டு இருப்பாரு. ராமர் ஜாஸ்தி வந்து இது பண்ண மாட்டாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் இந்த அவர் வந்து இந்த இதுக்கு போறாரு இல்லையா, ராமர் வந்து காட்டுக்கு போனாரு. காட்டுக்கு போன போது அங்க இருக்கிற எல்லாருமே வந்து அவரோட அசோசியேட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனா அவரு வந்து எதுக்குமே இது பண்ணல. நான் உங்களோட அசோசியேட் பண்றதுக்கு நான் வருவேன் நானு அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. சோ அடுத்த இதுல வந்து யுகத்துல வந்து அவர் வந்து கிருஷ்ணரா பிறந்து அவர் வந்து ஒரு ஹாப்பி பர்சன். எப்பவுமே அவர் ஸ்மைல் தான். எப்பவுமே அவர் இருக்கக்கூடிய அந்த இடமே வந்து ஆனந்தமயமா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ ஆனந்தமயத்துக்கு வந்து பிறந்திருக்கக்கூடியவர் தான் யோகப்பேன பிறப்படுத்தவர் தான் வந்து கிருஷ்ணர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அவருடைய அவதாரமே வந்து ஆனந்தமயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவர் இயற்கையிலேயே வந்து ஆனந்தமயம். கிருஷ்ணரை வந்து நம்ம யாருமே வந்து பார்த்து சோகமா இருக்கிற மாதிரி கிருஷ்ணர் வந்து பார்த்தது இல்லை. வேற நீங்க ராமர் வந்து பார்த்திருக்கலாம். ராமர் வந்து தன்னுடைய மனைவியான சீதாவை இழந்துட்ட அப்புறம் ரொம்பவே வந்து துன்புற்றார் அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். அப்புறம் வந்து அந்த இவங்கெல்லாம் வந்து சரியான எந்த சொற்களாக பேசவில்லை சீதா தேவியை பத்தி அப்படின்னு போது அதுக்கும் வந்து நிறைய வந்து துன்பப்பட்டிருக்காரு. சீதா தேவி வந்து காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பிறமும் ரொம்ப வந்து துன்பத்துல இருந்திருக்காரு. ஆனா கிருஷ்ணரை வந்து நம்ம ஒருபோதும் வந்து அவர் துன்பத்துல இருந்தே நம்ம வந்து பார்த்தது கிடையாது. எப்பவுமே அவர் வந்து சிரிச்ச முகமா தான் எப்பவுமே எல்லாருக்குமே வந்து அவர் பார்க்கும்போதே ஒரு ஆனந்தமயம் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ கிருஷ்ணர் எப்போது மகிழ்ச்சி உடையவர். அவரோடு யார் தொடர்பு கொண்டாலும் அவரும் வந்து மகிழ்ச்சியாகவே இருப்பார். அதனால்தான் அவரை வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா கோவிந்தா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கோவிந்தா அப்படின்னு. கோவிந்தா அப்படின்னாலே என்ன அப்படின்னா புலன்கள் என்று பொருள். கோ என்றாலே சொல்லுக்கு வந்து புலன்கள் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. நாம் புலன் பக்தியை நாம என்ன ஜடபூமியில என்ன பண்றோம், புலன் பக்தியை நம்ம விரும்புகின்றோம். ஆனா கிருஷ்ணரோட தொடர்பு கொண்டோம்னா அவரை ஆடி கழித்து கோபியர்கள்லாம் வந்து கூட இருக்காங்க இல்லையா. சோ அப்போ வந்து அந்த நமது புலன்கள் வேண்டும் அளவுக்கு நம்ம வந்து அனுபவிக்கலாம். எப்படி அப்படின்னா அந்த ஆட்டம் மூலமா நம்ம வந்து மகிழலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
ஆனா புலனின்பத்திற்கு வந்து பஞ்சமே வந்து கிடையாது. ஆனால் கிருஷ்ணர் தொடர்பில் உண்டாகும் புலனின்பம் பௌதீக புலனின்பம் அன்று அப்படின்றாங்க. மாறாக அது ஆன்மீகத்துல கழிக்கக்கூடிய ஒரு புலனின்பம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனந்த சின்மய உஜ்வல விக்கிரகசிய, இது ஆனந்தம் அல்ல. இந்த ஆனந்தம் வந்து அல்லது இன்பமானது வந்து புலன்களின் அனுபவித்து மகிழும் நாளாந்திர இன்பம் வந்து கிடையாது. இது வந்து உடல் இன்பமும் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தப்பாக புரிந்து கொள்ளக்கூடியது. கிருஷ்ணரோட ஆடலாம் அப்படின்னா அவர் இந்த மாதிரி ஆடுவாரா அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. ஆனந்தம் உண்மையானது அன்று. ஏனென்றால் இந்த பௌதிக இன்பத்திற்கு முடிவு உண்டு, ஆனால் ஆன்மீக இன்பத்திற்கு முடிவு என்பது கிடையாது. மாறாக அது பெருகி கொண்டே வந்து போகும். இதுவே வந்து வேறுபாடாகும். ஆனந்த சின்மய சத் உஜ்வல விக்கிரகசிய கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால எப்பவுமே நம்ம யாரோட தொடர்பு இருக்கணும் அப்படின்னா கோவிந்தனோட தொடர்பு. ஆனா பகவான் வந்து சொல்றதே என்ன சொல்றாரு, நம்ம வந்து பசுவை வந்து போற்றி பாதுகாக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாரெல்லாம் எந்த ஒரு அரசன் வந்து பசுவை வந்து போற்றி பாதுகாக்கின்றார்களோ அந்த இடம் வந்து வளர்ச்சி வந்து ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது here also said கோவிந்தனாம். யார் படிக்கிறார்? புஷ்ப மாதாஜி கை வைத்திருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? Hare Krishna. யார் படிக்கலாம்? Here also it is said, Govindaya Namo Namaha. I offer my respectful obeisances to Govinda. The Krishna consciousness movement is so sublime that it puts one directly in contact with Govinda. The worship of the deity Krishna in the temple is also direct contact with Govinda. Sri Vigraha Aradhana Nityanana Sringara Tan Mandira Marjanad Sri Guru Astaka. The Vigraha, the deity of Krishna, appears by Krishna's mercy because Krishna is Alakshya, invisible. He becomes visible to give us the facility to see him. It is not that Krishna is stone, wood, or metal. Krishna is always Krishna. But because we cannot see anything beyond material elements like wood, stone, and metal, he appears in a form made of these elements. But he is neither wood, metal, nor stone. When we associate with the deity, we associate with Krishna personally because Krishna is invisible. He very kindly takes a form that is visible to us. This is Krishna's mercy. Do not think, oh, Krishna is a stone Krishna. Krishna is everything, and therefore Krishna is stone also. But he is not the kind of some that cannot act. Even in the form of stone or metal, Krishna can act as Krishna, and one who worships the deity will perceive that. Swayam eva spuradi adar. The deity, although apparently stone, may speak with a devotee. There are many instances in which this has happened. Hare Krishna. சோ இதுதான் வந்து சொல்றாங்க. இந்த கோவிந்தாய இந்த ஸ்லோகத்தோட கடைசி இது சொல்றாங்க. கோவிந்தாய நமோ நமக. கோவிந்தருக்கு வந்து அவருடைய நன்மை இது வணக்கத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. கோவிந்தா அப்படின்றதே வந்து என்ன அப்படின்னா அந்த கிருஷ்ணா மூமெண்ட்ல இருக்கிறதுனால அதை நம்மளை இன்னுமே வந்து மேன்மையாக்கி கூடியது. கோவிந்தரோட கான்டாக்ட் வச்சிருந்தோம்னா அதனாலதான் நம்மளோட ராதா கோவிந்தா டெம்பிள் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம். சோ அந்த எப்படி இது வந்து ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் வந்து கேட்பாங்க, இந்த விக்கிரகத்துக்கு என்ன, அதுக்கு என்ன, அது கல்லு தானே, அதுக்கு போய் இவ்வளவு பால் ஊத்துறீங்க, அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு வந்து தெரியாது அதுல என்ன இருக்கு அப்படின்றது. இப்ப வந்து நம்ம வந்து நம்மளோட பிக்சர் நாம வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு இருக்கோம். அந்த போட்டோ வந்து கீழே விழுந்துடுறது. கீழே விழுந்த போது கூட நம்ம என்ன பண்றோம், சரி அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம அப்படி நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டு இருப்போம். அதே அந்த இடத்துல வந்து பகவானோட போட்டோ விழுந்ததுன்னா நம்ம உடனே என்ன பண்ணோம், எடுத்துருவோம். ஏன் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல அந்த பகவானை வந்து பாக்குறோம். சோ நம்மளோட போட்டோ விழுந்தது அப்படின்னா நம்ம எடுத்து பார்க்க மாட்டோம்.
மாட்டோம். ஏன் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி தெரியாது, போட்டோ தானே, நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு. ஆனா பகவான் அப்படின்னு ஐயோ பகவான் அவருக்கு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணில் ஊத்திட்டு நம்ம வந்து அந்த எங்க இடத்துல ஒரு மரியாதைக்குரிய இடத்துல நம்ம வச்சு இது பண்ணுவோம். சோ என்ன அப்படின்னா எல்லா இதுலயுமே வந்து பகவான் இருக்காரு. ஒரு கல் எடுத்து நம்ம வந்து நம்ம வந்து இதுக்கு போயிட்டு இருந்தோம், பிருந்தாவனுக்கு போயிட்டு வரோம். பிருந்தாவனுக்கு போயிட்டு வந்துட்டு அங்க ஏதாவது ஒரு ஸ்டோன் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஸ்டோனை வந்து நம்ம பூஜை அறையில வைப்போம். ஏன் அப்படின்னா இது வந்து பிருந்தாவனத்துல இருந்து எடுத்துருக்கோம். ஏன்னா அந்த கிருஷ்ணர் நடமாடிய இடம் அது. அதனால அந்த ஸ்டோனை வந்து புனிதமாக்கும். அதே ரிஷிகேஷத்துக்கு போறோம், அங்கேயும் ஒரு ஏதாவது எடுத்துட்டு வரோம். சோ அந்த மாதிரி நிறைய வந்து அந்த சமாச்சாரங்கள்லாம் பகவான் இந்த அவர் யூஸ் பண்ணக்கூடிய சமாச்சாரங்கள் அத்தனையும் வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து தனியான ஒரு இது வந்து மரியாதை நம்ம வந்து கொடுப்போம். ஏன்னா நம்ம எல்லாத்துலயுமே வந்து அங்க கிருஷ்ணரை வந்து நம்ம பாக்குறோம். அதுதான் வந்து சொல்றது. சோ இது வந்து யார் வந்து அதை பாக்குறாங்களோ அவங்களோட பொறுத்து தான் இந்த இது கிருஷ்ணர் வந்து யாருக்கு அருள் பாலிக்கின்றார் அப்படின்னா, யார் ஒருவர் வந்து அவர் வந்து கல்லாக இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, அடுத்தது வந்து மெட்டல் அதாவது உலோகமா இருந்தாலும் சரி, அவரை வந்து பூஜிக்கின்றார்களோ அவர்களுக்கு கருணை வந்து காட்டுகின்றார்கள். நம்ம வந்து இதுக்கும் போதுதான் என்ன கோகுல அஷ்டமியும் போது என்ன பண்றோம், அப்போ நம்ம கிருஷ்ணர் வந்து அலங்காரம் வந்து பண்றோம். எல்லாமே மாலைகள் எல்லாமே நம்ம வந்து சுடுறோம், எல்லாமே நம்ம பண்றோம். நம்ம வந்து அப்படியே அந்த தொட்டில் இருந்தது அப்படின்னா அதை ஆட்டி விடுவோம். என்ன அப்படின்னா குழந்தை இப்பதானே இது வந்திருக்காரு கிருஷ்ணரு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டி விடுவோம். அந்த அப்படியே ஒரு பாவனை வந்து நம்ம வந்து பண்ணுவோம். அது மெட்டலோ எதா இருந்தாலும். ஆனா இது வந்து யாருக்கு கிருஷ்ணா வந்து நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்மளுக்கு எப்படி இப்ப தெரியறாரு அப்படின்னா அந்த குழந்தை அந்த விக்கிரகம் வழியில நம்மளுக்கு வந்து தெரியுது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. கிருஷ்ணாவோட இது எல்லாமே எதனால அப்படின்னா கிருஷ்ணருடைய அனுகிரகத்தினால்தான் எல்லாமே வருது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸ்வயம் ஏவ ஸ்புரத்தியதக அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. யாரெல்லாம் ஒருத்தர் வந்து பகவான் வந்து வர்ஷிப் பண்றாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவாகவே வந்து கிருஷ்ணர் வந்து மாறுறாரு. இப்ப வந்து சொல்றாரு இல்லையா, இது நம்ம எது எடுக்கலாம் அப்படின்னா பிரகல்லாதன் வந்து சொல்றாரு இல்லையா, அவ அப்பா கேக்குறாங்க இந்த தூண்ல இருப்பானா இந்த கல்லுல உன்னோட நாராயண அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது இருப்பாரு அப்படின்ட்டு எந்த தைரியத்துல வந்து சொல்றாரு அவரு. ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து வருவாரு, அந்த நம்மள வந்து காப்பாரு அப்படின்ற ஒரு தைரியம் தான், அந்த நம்பிக்கை தான் வந்து அவரை வந்து அந்த அடிச்ச உடனே அவர் வந்து பிரிட்டுன்னு வந்தாரு. அவரு வந்து அவர் வந்து என்ன துவம்சம் பண்ணணுமோ அத்தனையும் வந்து பண்ணிட்டு போயிட்டாரு. சோ இது எல்லாமே வந்து ஒருத்தருடைய நம்பிக்கை தான். அதனால ஒரு கல்லாகட்டும், இந்த கல்லு கூட வந்து பகவான் அந்த இது வந்து பேசும். நம்ம கிட்ட வந்து என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து நமக்கு என்ன துன்பங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து ஷேர் பண்ணிப்போம். பகவான் வந்து அதுக்கு வந்து சிரிச்சுட்டே வந்து பதில் வந்து சொல்றாரு. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, கோவிந்தாய நமோ நமஹ அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. இது ஐ எம் வெரி பிளீஸ்ட். இது கடைசிது, நீங்க கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். படிங்க. I am very pleased, therefore, when my disciples nicely dress the deity, offer the deity nice foodstuffs, and keep the temple very clean. See, mantraya marjana means cleansing. Whether one dresses Krishna or cleanses the temple, the spiritual benefit one receives is the same. Don't think I am only a cleanser and he is a dresser. No, the person who is dressing the deity and the person who is cleansing the temple are the same, because Krishna is absolute. Therefore, one should engage in Krishna's service in any way and one's life will be successful. This is the Krishna consciousness movement. Next, படிங்க. கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். By the grace of Kunti Devi, we can understand that Krishna Vasudeva is the supreme personality of Godhead. The word Vasudeva also indicates that the Lord is understood when one comes to the platform of pure goodness, which is also called Vasudeva or Visuddha Sattva. Sattva, Visuddha, Vasudeva, Sadhitam. Bhagavatam 4:3-23. To understand the Supreme Lord, we must first come to the platform of Sattva, goodness. But goodness here is the material world is sometimes contaminated by the lower qualities, ignorance and passion. By hearing about Krishna, however, one comes to the platform of pure goodness. Srivatam Sva Tata Krishna Punya Sravana Kirtana. We should try to hear and chant about Krishna always, 24 hours a day. And in this way, the dirty things will be cleansed from our hearts. It is not that one should only attend a Bhagavata Saptaha.
An official Saptaha. An official reading of Srimad Bhagavatam for 7 days. That is another form of exploitation. In the Bhagavatam, it is said, Nasta Prayashva Abharishya Prayeshu Badreshu Nityam Bhagavata Sevaya. Nasta Prayeshu Badreshu. The word Nasta Nityam 24. Hare Krishna. The word Nityam means daily or 24 hours a day. One should always read Srimad Bhagavatam and carry out the order of one's spiritual master. The word Bhagavatam may refer either to the spiritual master or to the book Srimad Bhagavatam. So one should always serve the person Bhagavata or the book Bhagavata. Bhagavati Uttama Shloke Bhakti Bhavati Naistiki. Then one will be fixed immovably. Naistiki. Service. Naistiki. Immovable na Naistiki nato. Immovably Naistiki. In devotional service to the Supreme Personality of Godhead. In this way, one should realize the benefits of the Krishna consciousness movement by the prescribed principle process and try to distribute 3 benefits to other people. To awaken the dormant Krishna consciousness of others is the greatest welfare activity in the world. We can actually see the devotees who were not Krishna conscious 4 or 5 years ago have been awakened and are now Krishna conscious. Similarly, others can be awakened also. There is no difficulty. The process is the same. Hare Krishna. இதை முடிச்சிடுறேன் நானு. இதை நான் சொல்லிடுறேன். 3 பேராகிராஃப் நீங்க படிச்சிருக்கீங்க. அந்த 3 பேராகிராஃபோடது நான் வந்து சொல்லிட்டு நானு. சோ இங்க வந்து ஆகவே எனது சீடர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சீடர்கள் வந்து என்ன பண்றாங்க, ஆடை அணிகலங்கள்லாம் வந்து பகவானுக்கு வந்து அலங்காரம் செய்யறாங்க. அப்புறம் வந்து பிரசாதம் வந்து நைவேத்தியம் பண்றாங்க இல்லையா. அப்புறம் வந்து கோவில வந்து சுத்தம் பண்ணி வைக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே வந்து பகவான் வந்து சொல்றது, நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் அப்படின்றாரு அவரு. சோ அங்கதான் வந்து ஸ்ரீ மந்திரம் மார்ஜனான்னா சுத்தம் செய்தல். சோ அப்படின்ற ஒரு பொருள். ஒருவன் கிருஷ்ணரை அலங்கரித்தாலும் அல்லது ஆலயத்தை சுத்தம் செய்தாலும் அவன் அடையும் ஆன்மீக நன்மை ஒன்றே ஆகும். நான் சுத்தம் செய்பவன், நான் அலங்கரிப்பவன் என்று கருதாதீர். விக்கிரகத்தை அலங்கரிப்பவரும் கோவிலை சுத்தம் செய்பவரும் தகுதியினால் ஒத்த தன்மையரே ஆவார். ஏனென்றால் கிருஷ்ணர் வந்து பரிபூர்ணவர். எது பண்ணினாலும் கிருஷ்ணருக்கு ஒரு சின்ன சேவை செஞ்சாலும் நம்ம வந்து அது வந்து பகவான் வந்து அப்சல்யூட் இல்லையா, அதனால அது வந்து ஏற்றுக்கொள்வார். ஆகையினால் ஏதோ ஒரு வழியில் ஒருவர் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட வேண்டும். அப்போதுதான் நமது வாழ்க்கை வெற்றியடையும். இதுவே வந்து கிருஷ்ண பக்தி. நம்ம வந்து 12வது அத்தியாயம் பகவான் வந்து சொல்றாரு இல்லையா, அந்த அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு, நீ வந்து ஒரு 6 வகையான பக்தி வந்து எப்படி நீ பெருக்கணும் அப்படின்றது வந்து சொல்றாரு. நீ இது இல்லைன்னா இது பண்ணு, அது இல்லைன்னா அது பண்ணு அப்படின்லாம் வந்து சொல்றாரு இல்லையா. ஒரு அனன்ய பக்தி பண்ணு. அப்படி பண்ண முடியலையா, நீ வந்து அந்த இந்த பக்தி சாதன பக்தி வந்து பண்ணு. சாதன பக்தி உன்னால பண்ண முடியல, சாக்கிய பக்தி நீ வந்து பண்ணு. சாக்கிய பக்தி உன்னால பண்ண முடியல, நிஷ்காம கர்ம யோகமா நீ வந்து பண்ணு. நிஷ்காம கர்ம யோகம் உன்னால பண்ண முடியலையா, நீ வந்து ஞான யோகத்துல நீ ஞான யோகம் கூட உன்னால முடியலையா, நீ வந்து தியானத்தை நீ வந்து பண்ணு. இது ஏதாவது ஒண்ணு பண்ணி நீ என்கிட்ட வந்து அடைஞ்சிரு அப்படின்ட்டுதான் பகவான் வந்து சொல்றாரு. அதனாலதான் ஹி சோ மர்சிஃபுல். ரொம்ப கருணாமூர்த்தின்றதுக்கு வந்து சொல்றதுக்கு என்ன அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கிடையாது. இது பண்ணல அப்படின்னா உன்னை நான் கொஞ்சம் தண்டிச்சிருவேன் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எவ்வளோ வந்து இரண்யகசிபும் இரண்யாக்ஷன்லாம் நிறைய வந்து டூழிங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களே வந்து கிருஷ்ணரால கொல்லப்பட்டாரு அப்படின்றதுதான் ஒரு பெரிய வரமே. அவங்களுக்கு வந்து கொல்லப்படுறதுன்றத விட யாரோட குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டுப்படணும்னு வந்து ஒரு வச்சனம் சொல்லுவாங்க இல்லையா. சோ அது மாதிரி யார் கையால நம்ம வந்து கொலை ஒன்றிருக்கோம் அப்படின்னா, கிருஷ்ணரோட கையால நம்ம வந்து வராக அவதாரம் எடுத்து அவர் வந்து நம்மளை வந்து துவம்சம் பண்ணியிருக்காரு. அதுவே நான் ஒரு பெரிய பாக்கியமா வந்து கருதுறேன் அப்படின்ட்டுதான் அவர் வந்து ஹிரண்யாக்ஷன் வந்து ஃபீல் பண்றாரு. அதே ஹிரண்யகசிபும் அதேதான். அதே நரசிம்ம அவதாரம் எடுத்து அவர் வந்து துவம்சம் பண்றாரு இல்லையா. அதுவும் வந்து அவர் வந்து வரமாக தான் வந்து நினைக்கின்றாரு. அப்கோர்ஸ் அவங்களுக்கு அது வரம் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து வரம் தான். நம்ம எல்லாருமே வந்து பகவான் வந்து வரம் கொடுத்துதான் நம்மள வந்து இங்க அமைச்சிருக்காரு. அதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. நம்மளுக்கு வந்து அவர் என்ன வரம் கொடுத்திருக்காரு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை. இந்த ஜடபூமியில வந்த உடனே நம்மளுக்கு வந்து பல அலுவல்கள் வந்து வந்ததுனால நம்ம வந்து புரியல. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ அடுத்தது வந்து குந்தி தேவி என்ன சொல்றாங்க,
பகவானுடைய அருள்னால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிருஷ்ணரை வந்து நம்ம அறிஞ்சிக்க முடியாது. யார் அவரு அப்படின்னா வாசுதேவன். வாசுதேவன்ற சொல் தான் இங்க வந்து சொல்லிருக்க. அதாவது கிருஷ்ணாய வாசுதேவாய அப்படின்னு சொன்னா வாசுதேவத்துக்கு வந்து சுத்த சத்துவத்துல யார் இருக்காங்களோ அவங்க வந்து பகவானை வந்து அடைவார்கள். சோ அவங்க யாரை இது பண்ணுவாங்க அப்படின்னா விசுத்த சத்துவம் என்று அழைக்கப்படும். சத்துவம் விசுத்தம் வசுதேவ சப்திதம் அப்படின்றாங்க. பரமபுருஷ பகவானை அறிந்து கொள்வதற்கு நாம் முதலில் சத்துவ தளத்திற்கு வந்து போகணும். நம்ம வந்து சத்துவ குணமா இருந்தாலும் நம்ம வந்து ரஜோகுணமோ தமோ குணமோ இருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம பகவானை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. கர்மியா இருந்தாலும் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியாது. ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கர்மிகள். சோ அவங்களால வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஸோ நம்ம வந்து சத்துவ குணத்துக்கு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா சத்துவத்துக்கு போயாச்சு அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து பகவான் கிட்ட தான் அவருடைய இருப்பிடமா வந்து இருக்கும். சோ அந்த தளத்திற்கு நம்ம செல்ல வேண்டும். சுத்த சத்துவ குணமானது இந்த பௌதீக உலகில் சில சமயம் வந்து தாழ்ந்த குணங்களான ரஜோகுணம் தமோகுணம் குணங்களால் வந்து மாசுபடுகின்றது. சோ எனினும் கிருஷ்ணரை பற்றி கேட்பதனால் ஒருவன் வந்து சுத்த சத்துவத்திற்கு வந்துகிறான். நம்ம ஜாஸ்தி வந்து அதனால்தான் அசோசியேஷன் வேணும்னு சொல்றதே. அசோசியேஷன்ல இருந்தோம் அப்படின்னா நம்ம சுத்த சத்துவத்துக்கு நம்ம மேலோங்கி இருப்போம். சோ ஸ்ருண்வதாம் ஸ்வதகதா கிருஷ்ணா புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனா. நம்ம எப்போதும் வந்து 24/7 365 days நம்ம வந்து பகவானுடைய நாமத்தையே நம்ம ஓத வேண்டும். பகவான் எப்படி வந்து அர்ஜுனன் வந்து படுத்துட்டு இருக்கும்போது கேட்கறாங்க, எங்க சத்தம் வருது, கிருஷ்ணா கிருஷ்ணா சத்தம் வருது, அர்ஜுனன் தூங்கிட்டு இருக்கேன், எங்க சத்தம் வருது அப்படின்னு. அப்ப பகவான் வந்து சொல்றாரு, நீ அவரோட காலில் போய் பாரு, காலோட அந்த மயிர்கால்கள்லாம் இருக்குல்ல, அங்க காது வச்சு கேளு அப்படின்ட்டு வந்து ருக்மணி தாயார்ட்ட சொல்றாங்க. கால் வச்சு கேட்டா அங்கிருந்து மயிர்கால்கள்ல இருந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சத்தம் வருது. சோ அந்த மாதிரி இருக்கிறதுனால்தான் அவர் வந்து கிருஷ்ணரோட ஃப்ரெண்டாவே வந்து இருக்காரு. அதனால்தான் அவருக்கு வந்து பகவானும் வந்து உபதேசம் வந்து செஞ்சார். கீதா உபதேசம் கொடுத்ததே வந்து அவருக்கு வந்து கொடுத்தாரு. ஏன்னா அவர் வந்து அனன்ய பக்தியில இருக்காரு. அதுதான் இங்க வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ரீமத் பாகவதம் சப்தாகம் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் வந்து நம்ம வந்து எப்படி அப்படின்னா அவரை பத்தியான லீலைகள் பத்தி நம்ம தான் பாகவதத்துல வந்து நம்ம வந்து படிக்கிறோம். அப்படி செய்வது வந்து மற்றொரு வகையான சுரண்டல் ஆகும். சில பேர் வந்து சப்தாகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்ல, 7 நாள்ல படிச்சா போறோம், 7 நாள்ல எல்லாம் நம்ம பாகவதத்தை வந்து முடிக்கவே முடியாது. அதுதான் வந்து அது சுரண்டலுக்காக அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பாகவதத்தில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நஷ்ட பிராயேஷு பதரேஷு நித்தியம் பாகவத சேவையா. பாகவதம் நித்தியம் அப்படின்னா தினமே வந்து பாகவத சேவை அப்படின்னா பகவானுடைய டிவோட்டிஸ்க்கு நம்ம வந்து சேவை புரிய வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த தேவையை நம்ம வந்து புரியும் போதுதான் அந்த பாகவதர் அப்படின்ற அந்த குருவின் கட்டளையை நிறைவேற்றம் வேண்டும். பாகவதா என்ற சொல் வந்து ஆன்மீக குருவை. யாருக்கு சேவை நம்ம வந்து ஆன்மீக குருவை எடுத்துட்டோம்னா அவருக்கு வந்து சேவை செய்ய வேண்டும். பகவதி உத்தம ஸ்லோகே, அதாவது பகவதி உத்தம ஸ்லோகன்றது எது அப்படின்னா இந்த பாகவதத்தை தான் வந்து உத்தம ஸ்லோகம் அப்படின்னு. பக்தி பவதி நைஷ்டிகி அப்படி இது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நைஷ்டிகி அப்படின்னா நம்மளுடைய கவனம் முழுக்க வந்து பகவான் பேர்லயேதான் இருக்கும். கொஞ்சமும் இந்த பக்கம் அந்த பக்கம் நகராது. அதனால நைஷ்டிகி பக்திர் பவதி நைஷ்டிகி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இவ்வாறு ஒருவன் வந்து குறிப்பிட்டுள்ள ஆன்மீக முறையினை கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் மூலம் பயன்களை அறிந்து கொண்டு அப்பயன்களை பிறருக்கு அளிக்க வேண்டும். நம்மளுக்குள்ளேயே வந்து வச்சுக்க கூடாது. நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம வந்து மற்றவங்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணணும். அதுதான் வந்து பிரபுபாதர் எப்பவுமே அவரோட லெக்சர்ஸ்ல எல்லாமே வந்து சொல்றாரு. இட் இஸ் நாட் ஜஸ்ட் how many people you have preached. அவர் டிவோட்டிஸ் வந்து சொல்லுவாங்களா, பிரபுபாதா நாங்க வந்து 16 ரவுண்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு. ஓகே, அப்ப எத்தனை புக்ஸ் இது பண்ண, எத்தனை பேருக்கு நீ வந்து கிருஷ்ண உணர்வை பத்தி சொன்ன அப்படின்னு கேட்பாரு. சோ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அந்த 16 ரவுண்ட் பண்ணிட்டோம் நம்மளுக்கு ஒரு பெருமை அப்படின்னா. அவர் வந்து அது எடுக்கல. அதேதான் இங்கேயே வந்து சொல்லிருக்கோம். பக்தி பவதி நைஷ்டிகன், அவளோட கான்சென்ட்ரேஷன் இருக்கா நம்ம வந்து ப்ரீச் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நீ வந்து எத்தனை புக்கு கொடுத்த, நீ எத்தனை புக்கு வித்த, எத்தனை பேர்கிட்ட நீ வந்து கிருஷ்ண உணர்வை பத்தி பேசின, அதை வந்து நீ முதல்ல சொல்லு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரா. சோ இதுதான் வந்து இங்க இதுல இந்த கடைசி இது. So by following the footsteps devotees like Kunti, we shall be able to understand Krishna's identity. For example, we may ask a person's identity by asking, what's your father's name? So Srimad Bhagavatam presents God with his father's name, his mother's name, and even his address. We are impersonators with a vague idea of God.
one takes advantage of Krishna consciousness movement, one can understand God perfectly and completely. இங்க பகவானோட அம்மா அப்பா பேர் வந்து கொடுத்திருக்காங்க, அவரோட அட்ரஸும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம இருக்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வேக் ஐடி, பகவான்னா எப்படி இருப்பாரு அது ஒண்ணுமே தெரியலையே, அவருக்கு அப்பா இருக்காரா அம்மா இருக்காரா, எங்க பிறந்தாரு எந்த ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாங்க அப்படின்லாம் வந்து கேட்க முடியாது. சோ நம்ம வந்து இன்னும் பகவானை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், பர்ஃபெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட்ல வந்து நம்மளே வந்து ஐக்கியமாக வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. கிருஷ்ணா உணர்வு இயக்கத்தை ஒருவன் பயன்படுத்தி கொண்டான் என்றால் அவனால் கடவுளை முழுமையாகவும் நிறைவாகவும் அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதோட இந்த 4வது அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகின்றது. வாஞ்ச கல்பதருஷ கிருபா சந்தபே ஏவச்ச பதித்னா பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. எல்லாரும் சொல்லுங்க, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஜெய் மாதா கி ஜெய். ஹரே ராம தண்டவத் பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இதுக்கு ஹரே கிருஷ்ணா. பிளேலிஸ்ட் இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிளேலிஸ்ட் இருக்கா மாதாஜி? பண்ணிடு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் போடுறேன் மாதாஜி. நான் இது ஹரே யூடியூப்ல கிருஷ்ணா இது மாதாஜி. பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. யூடியூப்ல போடுறீங்களா? யூடியூப்ல. மாதாஜி. யூடியூப்னா எப்படி எடுக்கிறது? மாதாஜி இதுவும் யூடியூப்ல இருக்கா மாதாஜி? இருக்கு. யூடியூப்ல எப்படி பாக்குறது மாதாஜி? யூடியூப்ல எப்படி எடுக்கிறது மாதாஜி? யூடியூப்ல வந்து நீங்க இது போடுங்க, ஒரே நிமிஷம். உங்க கிளாஸ் இது பாக்கலாம்ல மாதாஜி? மாதாஜி இந்த கிளாஸ் யூடியூப்ல எப்படி பாக்குறது மாதாஜி? அதான் கேட்டேன். சொல்றேன், ஒரே நிமிஷம். சொல்லட்டும். ஓகே நான் இப்போ வந்து இதாயிட்டேன்ல, அதனாலதான் போஸ்ட் ஆனதுனால என்னால இது கட் பண்ண முடியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன தாரிணி மாதாஜி என்ன வந்து ஹோஸ்ட் ஆகுங்களா? நான் இத ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க சாட்ல போடுங்க மாதாஜி அந்த லிங்க். ஒரே நிமிஷம் என்ன வந்து ஹோஸ்ட் ஆக்கிடுங்க, நான் இதை கட் பண்ணிடுறேன். அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே